Ivasaranga Parakalam Nitriyata Lakshmapta Lakshana Yadidya Gagamantam Acharya Bhakti Parikuta Manardeshinam Gopala Deshikamunim Gurumashriyamaha Shri Krishna Brahma Tantrottama Guru Karuna Vapta Sakranga Bhashyam Vairagya Charavardha Varada Padamake Lakshmane Nastabaram Shri Vagishatta Durgyam Shadar Vigadaradveda Gudarya Murtyan Nutram Shri Rangaradam Kalimadana Gurum Brahma Tantram Sayamaha Nagashirangaradhyanadhyadbhatrandabodhakan Purvachardhyanahammande pranampramanasadara Shriman Venkatanadhyakavidarkikakesari Vedhantacharyavaryome sannirattam sadakrati Prayaprabhadane punsam punapunyam nivarayan Hastashirangabhattamam abhyadabhayamudritaha Ullasa pallavita palita saptaloki nirvaha kauragadane magadakshalila Shiranga hrimidala mangala deparekam Shiranga raja mahihim Shriyamashriyamaha Shivishta chitta kurananda kalpavallim Shiranga raja harichandana yoga drishyam Sakshakshavam karunaya kamalavimanyam Godamananya sarana saranam prapadye Nilatunga stanagiridane sutta buddhodhagrittam Paratkan samshuddhi sarasiddha madhya payanti Shoshishtaya Sakadikalakam Yabalat Kritjabunte Gotata Sina Tavitambuye Vasu Buyaha Annavayal Kudubiyanda Arangarka Pandadarapa Malpatayam Nizayal Pade Kurutta Rapa Male Pumar Jodi Kurutta Chulu Jodi Kurutta Rodi Alpa Pade Rodavan Malurai Nandi Venkadav Kenna Vidigan Nagima Tamnam Kadava Maname Lankataramai Kanakirangi Nanet the Mulavarigan and Nabal Sora Tanitilan Jera Kunachalan Dangai, Panitalai Viran and Vasa Kadapate, Shinatinal and Nalangakovane, Shatra Manata Kiniani, Padavomni, Hyderabai, Initan and Indira, Eden the Perurakam, Anatilataram, Rinde, Lor and Bavai, Unda Padahalitan, Noda, the Dol Valian, Nandagopan and Manuhale, Napunai, Gandam Gavaran Guruligadarabai, Pandangum Gordi Aretana. Madamit Pandal Mel, Palha, Quilan and Galgo Vinahan, Pandal Verona Maituran Verwada, Senda Marekaya, Sira, Madagulipa, Pandaravai, Mahindel, or Bavai. In the game, Tirupavai Node, Pandanda of the Pasharam, Pazanata of the Pasharam, the Anubikapuram. Pandanda of the Pasharam, Kanatal and Katarame Kanakirangi. Nanet the Malibarian and Naval Sora, Nanet the Ilam Shera Kum Nasil Lundandai, Panitalai Vir and Vasar Karapati, Shinatinal, Tandalange, Komane, Shetra, Manatha Kiniane, Padavumni, Vaidaravai, Initan, Rindra, Idan the Peru Rakam, Anitilatarum, Rinde, Oram Bavai. In the Kumunadi Pasharatla, rather Nathi Pasharatla, in the Penbulaya, our Rodayana Katra Karavai Kanangal Padaharanda. Setral terhadarinya sendiri sendiri cium putra mandel lah kau bala dampor kodi, apade ini udah ha, anda penbelai orang tahapan ma samanda betul, awal lode koran dah, awal lode dana sonda lah thay pon travel, shorta se sonda mu shorta se kelas sonda mu ora, erka kodi dana penbelai, apade ini dipinak, awal lah sonda ceh, awal lah ke rende bishie, katruk karawe kananggar pada karan dino ur bishie esena, ino ano setral terhadarinya sendiri sendiri cium apade ini dah ur bishie. Apa katr karave kananggal pada haran dengna salvation urutur ke, yella cahdana cahdana ngurude dana satta asli helam pandumma pule, iwar gul over train de kananggalana karave kananggal arka kure dana karave kananggal arka kure dana pasuk kurtangat, aneka mana kurtangat, rata raja desarudo nama, rada kunjara majiman, apre inna wami ke ramaan telakam cah. Ibrani aneka mana ter helenna, aneka mana kudre helenna, yana helenna. Indahlah ganang-ganamak, katrak karave kananggal, pada haranda, setral terlalaiya senda selici. Indahlah tin karanda, adu matra melalai setral terlalaiya, berondehe lori terlalaiyum beriya, setral terlalaiya, setral lariya berna berondehe lori nasamam beriya, illa na berondehe lori garwa madangum beriya, setral terlalaiya senda selici, yem kutramon dillah ada, itu. Indah katrak karave kananggal pada haran dengan itu sahkiat acara ini mana kuri dana karya mana sunno. Bahasa karya mati sura cah, gada, tada, gada, nama galat, gamanika, kuapeli, kuapeli, na, kshina, kana, dawani, drhina, haragara, sawrapam, narbande,
க்ஷாமா கௌமாரி லோக்தி ஜெகதி குருமதம் தூரவா தூரவாந்தம் காசங்கா சங்கராதே பதத்தி எதிபதோ பத்ரவேதி திரிவேதி அப்படின்னு சப்ததியில சுவாமி காமிக்கிறார். எதிராதி சப்ததியில காமிக்கிறார். எத்தனை எத்தனை பெரிய பெரிய மதங்கள் இருந்தது பாஷ்யக்காரருக்கு முன்னாடி இருந்ததான பெரிய மதங்கள். கலந்து கமனிக்கா பாப்பிலி பாப்பிலீனா க்ஷீனா காணாத வாகினி திருகின ஹரகிர சௌரபம் நாரபந்த க்ஷாமா கௌமாரி லோக்தி ஜகதி குருமதம் தூரவா தூரவாந்தம். லோகத்துல குருமதம்ங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம். ஒன்னு குருமதம் அப்படின்னா ரொம்ப பெரிய மதங்கள், ரொம்ப பிராச்சீனமா ரொம்ப கம்பீரமா எல்லாராலையும் அனுஷ்டிக்கப்படக்கூடியதான மூல மதங்கள் இருந்தது. இல்ல மீமாம்சக்காரர்ல குருமதம் சிஷ்ய மதம்னு ரெண்டு உண்டு, பாட்ட மதம் பிரபாகர மதம்னு. அந்த குரு மதம்ங்கிற சப்தம் அவாலையும் சொல்லும். இல்ல குரு மதம்னா இப்பேற்பட்ட பெரிய பெரிய மதங்கள் எல்லாமே ஒண்ணும் இல்லாம போயிடுத்து. இந்த சங்கர மதம் எந்த மூலம் நிற்க போறது? ஜெகத்தி குரு மதம் கௌரவா தூரவாந்தம் காசங்கா சங்கராதேக. சங்கராதேகருடைய மதங்கள்னா நிற்காதுங்கிறதுக்கு ஏதாவது சங்கம் உண்டான்னு கைமுத்திக்க நியாயம். காசங்கா சங்கராதேனா அப்பேற்பட்டதான ஜெகத்துல இருக்க ஜெகத்விக்கியாதர்களா இருக்கக்கூடிய மதங்கள் கூட பாஷ்யக்காரருடைய சீசுக்திக்கு முன்னாடி அமிர்தாட்சரமான சீசுக்திகளுக்கு முன்னாடி நிற்க முடியல, தாக்க முடிக்க முடியல. சங்கராதேகே கா கதி? சங்கராதேகளுக்குலாம் வேற என்ன கதி? சங்கராதே பதது எதிபதோ பத்ரவேதி திரிவேதி. அப்ப அவருடைய கர்வம்லாம் அடங்கும்படியா சுபலா துத்த யாதவ பிரகாசா நானும் ராமாவரஜா ஏஷ பூயா அப்படின்னு எதிராக சொத்தது. இந்த ராமாவதாரத்துல கிருஷ்ணாவதாரத்துல பண்ணதான லீலை, இதே பாஷ்யக்காரர் அவதாரம் பண்ணதான லீலை, எல்லாம் ரெண்டும் சாமியமா இருக்கு அப்படின்னு. அவரோபிதமான் சுதேர் அபார்த்தான் நனு ராமாவரதா சயே ஏஷ பூயா சுவலா துத்ருத யாதவ பிரகாஷா. தன்னுடைய பராக்கிரமத்தினால யாதவ பிரகாச மதத்தை தாக்கினார். அவர் கிருஷ்ணனுக்கு அண்மையில் இந்த ஸ்லோகத்தை, அதே ராமானுஜருக்கு அண்மை. என்ன முதல்ல அபரோபித்தவான் சுதேர் அபார்த்தான், ஸ்ருதிகள் இருக்கக்கூடிய அபார்த்தான். அபார்த்தானா கிருஷ்ணாவதாரத்துல பார்த்தர்கள், பார்த்தன்னா அர்ஜுனன், பார்த்தான் அர்ஜுன சம்பந்திகளா இருக்கக்கூடியதானா பஞ்ச பாண்டவர்கள், அபார்த்தான் கௌரவர்கள், அபரோபித்தவான் சுதேர் அபார்த்தான் அவர்கள்லாம் இறங்கும்படியாக மண்ணுண்ணும்படியாக கௌரவர்கள்லாம் மண்ணுண்ணும்படியாக பண்ணி வச்சார். இல்ல அவரோபித்தவான் சுதேர் அபார்த்தான் அபார்த்தங்களான அர்த்தங்களை சுதிகளுக்கு கல்பிச்ச புதிருஷ்டிகளுடைய மதங்களை ஒண்ணுமில்லாதபடி பண்ணார். அவரோபித்தவான் சுதேர் அபார்த்தான். சரி, சொபலா உத்ருத யாதவ பிரகாஷா, தன்னுடைய பலத்தினால இந்த கிரிய கிரிதாரியா இருந்து யாதவ வம்சத்தையே எல்லாரும் போற்றும்படியாக பண்ணி வச்சா கிருஷ்ணன். அதே சொபலாத் உத்ருத யாதவ கப்பியாசம் முன்னரேகமே வக்ஷணி முதலியான சுதிகளுக்கெல்லாம் அர்த்தம் சொல்லி யாதவ பிரகாச மதத்தை கண்டிச்சு. இப்படி சொபலாத் உத்ருத யாதவ பிரகாஷா நம்ம ராமாவரஜா சயேஷ பூயா, சாட்சாத் கிருஷ்ணனே ராமானுஜரா அவதாரம் பண்ணாரோ அப்படின்னு கொண்டாடும்படியா. திரளழிய சென்று சிறச்சையும் அவருடைய கர்வம் அடங்கும்படியாக அவர்கள் கிடந்த இடத்துல பொலி கிடந்த தூரிலே சென்று நலிவாரை போல அவர்கள் இருந்த இடத்துல போய் யுத்தம் பண்றார். யுத்தம் பண்ணா குற்றம் உண்டோ? குற்றம் ஏற்படுமே. போய் அனாவசியமான யுத்தம் வாதங்கள்லாம் பண்ணா அவன் ஸ்மசானத்துல மரமா பிறப்பான்னு சங்கல்ப சூரியத்துல கேட்டுக்கிறார் தேசிகன். வாதம் பண்றவனுடைய கதி என்ன அப்படின்னா ஸ்மசானத்துல ஆந்தைகள்லாம் உட்காரக்கூடிய மரமா இருப்பான்னு சொல்லியிருக்கு. அப்புறம் நாம வாதம் பண்றோமே, நம்ம வாதம் பண்ணோம்னா நம்மளும் ஸ்மசானத்துல இருக்க வேண்டியவாளதான், இப்படி பிறப்பு கிடைக்குமோ அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு பாஷ்யகாரனுக்கு சமாதானம் சொல்றதாக சங்கல்ப சூரியோதயத்துல பார்க்கும். அதனால குற்றம் ஒன்றில்லாத கோபலர்த்தம் பொற்கொடியே அப்படின்னு அவருடைய சம்பந்தம் விட்டு சொன்னார். நாம் என்ன பண்ணணும்? முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாடின்னு எற்றை குரங்கும் பொருள் அப்படின்னு நேர்த்தி பாசுரத்துல இந்த பெண்ணுடைய தகப்பனார் சம்பந்தம் விட்டோம். ஏன்னா முதல்ல இந்த பெண்ணை தனக்கு உறவா காமிச்சிடும், மாமான் மகளே மணிக்கதை வந்தாள் திரவாய். அதுக்கப்புறம் இந்த பெண்ணுடைய தாயார் தமக்கு உத்தேசியம்னு காமிச்சார், மாமியர் அவளை எழுப்பிடுவான். அதுக்கடுத்த பாசுரத்துல தகப்பனார் உத்தேசியம்னு காமிச்சார். அந்த தகப்பனார் உத்தேசியம்னு காமிக்கிறதுக்குதான் கோவலர்த்தம் பொறுப்புடின்னு. இப்ப இந்த பெண் உத்தேசியம், பெண்ணுடைய தாயார் உத்தேசியம், பெண்ணுடைய தகப்பனார் உத்தேசியம், இப்ப பெண்ணுடைய தமையன் அவன உத்தேசியமாகணும் இல்லையோ, அதனால பெண்ணுடைய தமையன் உத்தேசியமாகணும் அப்படிங்கறதான் இந்திய பாசம். அவருடைய தம சம்பந்தம் விட்டு நற்செல்வன் தங்காய் அப்படின்னு அவருடைய சம்பந்தம் விட்டு சொல்லுகிறார்கள். இந்த நற்செல்வன்கிறவன் எப்படி இருந்தான்னா, கற்று கரவை கணங்கள் பழகிறது கலைத்தலம் கத்தரவை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழிய நின்று பார்சோறு நினைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். இப்படிப்பட்டதான நல்ல செல்வத்தை உடையவன்,
அவனுடைய திருமாளிகையில நிறைய எருமைகள் கட்டிருக்கு. இவருக்கு நந்தகோபனுக்கு முத்திரமுடையான்னு பேர். அப்ப ஆட்டுத்திறம், மாட்டுத்திறம், எருமைத்திறம், எருமை மாடு நிறைய இருக்கு. இப்ப இந்த எரும மாடு கொல்லையில கட்டிருக்கு. இந்த எரும மாடுடைய சுபாவம் என்ன அப்படின்னு, எரும மாடு தன்னுடைய குழந்தைய நினைச்சு கணக்கிறது, கணைத்து இளங்கற்ற எருமை. இளங்கற்று அப்படின்னா இளங்கன்றுகளை உடைய எருமை அப்படின்னு ஒரு அர்த்தம். கற்றுங்கிறது கன்று அப்படிங்கிறது சந்தியில வரைச்ச கற்று, சிலம்பு அதிகாரம் சிலப்பதிகாரம்னு வந்து கொல்லியும் அது மாதிரி கன்று எருமை கற்ற எருமைன்னு வந்து. அப்ப கணைத்து இளம் கற்று எருமை. அப்ப இளங்கற்ற எருமைனா இளம் கன்றுகளை உடையதான எருமைன்னு அர்த்தம் இல்ல. எருமை கன்றுக்கு இறங்கி திரும்பி மேல கன்று சட்டம் வந்திருக்கு. இளம் கற்றுனாலும் கன்று, கன்றுக்கு இறங்கி மேலையும் கன்றுன்னு சப்தம் இருக்கிறதுனால பௌனருக்தி வந்துடுமே அப்படின்னு கேட்டுட்டா, இந்த கற்று முதல் கற்றுங்கிறத எருமைகளுக்கு விசேஷமாக்கி விட்டார். நேத்தி பாசத்துல கற்று கரவை கணங்கள்னு சொன்ன மூலியம் அது மாதிரி இத எருமைகளுக்கு விசேஷமாக்கி இளங்க இளசாவும் இருக்கு, கண்ணுகுட்டியாவும் இருக்கு, தாயாவும் இருக்கு. அதனால இளங்கற்றருமை கணத்து இளங்கற்றருமை இளமையா கன்றா கன்றாயம் தாயாயும் பசுவாயும் கன்றா கன்றாயம் தாயாவும் இருக்கக்கூடியதான எருமை தன்னுடைய கன்றுக்கு இறங்கி அப்படிங்கிறச்ச இந்த கற்றுங்கிற சப்தத்தை எருமைக்கு விசேஷமாக்கிட்டா இந்த இடத்துல இந்த விரோதம் பௌனருக்திங்கிற விரோதம் வராது. அதனால எருமைக்கு விசேஷமாக்கி கணத்து இளங்கற்றருமை கண்ணுக்கு இறங்கி இளங்கற்றுக்கு இறங்கி கணைத்து கற்றருமை கணைத்து இளம் கன்றுக்கு இறங்கி இப்படின்னு இளங்கிற சத்தத்தை கன்றுகளோட சேர்த்துட்டோம்னா இளம் கன்றுக்கு இறங்கினா நேற்று தான் பசவிச்சிருக்கு கண்ணுக்குட்டி. அதாவது இந்த கண்ணுக்குட்டியா கொஞ்சம் பழக்கப்பட்டதா இருந்ததுன்னா அது பசிச்சு தான் தானே ஓடி வந்து பால் சாப்பிடும். ஆனா இளங்கன்றுக்கு எப்படி பால் சாப்பிடணும் கூட தெரியாது. அப்ப இதுக்கு என்ன பண்ணுவோம், தாய் தான் போய் அதுக்கு பாலை வாயில பேச்சணும். அதனால கணைத்து கற்ற கணைத்த கற்றருமை இளங்கன்றுக்கு இறங்கி இல்ல கனைத்த இளங்கன்றுக்கு கற்றருமை இறங்கி. கனைத்த இளங்கன்றுக்குன்னா அந்த குழந்தை பசியால தவிக்கிறது. அப்ப அந்த குழந்தைக்காக இளங்கற்றருமை கன்றுக்கு இறங்கி அந்த கண்ணு குட்டிக்காக எல்லாத்தையும் வருஷிக்கிறார். எப்படின்னா பராசர மகரிஷி போய் யாருக்கு சொன்னார், தன்னுடைய இனத்தை போய் கணத்தில் யாரிடத்துல நீர் போய் எனக்கு சொல்லணும்னு பிரார்த்திக்க பராசர மகரிஷி மைத்திரேயருக்கு எல்லாத்தையும் உபதேசம் பண்ணார். நாரத பகவான் வால்மீகி பகவான் கேள்வி கேட்க கணைத்து இளங்கற்றருமை கன்றுக்கு இறங்கி கணைத்து இளங்கன்றுக்கு கற்றருமை இறங்கி நல்ல கன்று மாதிரி யுவாவும் இருக்கு, இதுவும் யுவாவா இருக்கு. தன்னுடைய குழந்தை கணைத்தது அதுக்கு பசியால கணக்கிறது அந்த கன்றுக்கு இது இறங்குது. இறங்கி அதுக்கு நினைச்சு நினைச்சு விஷயத்தை சொல்றது நினைச்சு சொல்ற நினைத்த இல்லம் சேராக்குன்ற கொல்லியல் அதுக்கு ஏன்னா அப்படி சொன்னார், முனேர் வக்ஷியாம் அகம் புத்வா தைரியுக்த ஸ்ரூயதாம் நரஹா அப்படின்னு வால்மீகி ராமாயணத்து. நான் எனக்கு நான் முதல்ல சொல்றதுக்கு முன்னாடி நாரத பகவான் கேட்டோன்னே சொல்லியிருக்கலாமே அப்படி சொல்லல, நான் யோசிச்சு பார்த்து சொல்றேன். நினைத்து முளை வழி என்ன நினைத்த, ஆனா அந்த விஷயத்த கேட்டோன்னே 16 குணங்களை சொல்லி கோன்வஸ்மின் சாம்பிரதம் தொடங்கி 16 குணங்களை சொன்னோன்னே பகவோ துல்லபா பாவா ஏத்தையா கீர்த்திதா குணாக முனேர் வக்ஷியாம் அகம்புத்வா தைருக்த ஸ்ரூயதாம் நரஹா இக்ஷ்வாகு வம்ச பிரபுவோ ராமோ நாம ஜனை ஸ்ருதான்னு ஆரம்பிச்சு உபதேசிக்கும். அப்ப கனத்த இளங்கன்றுக்கு கற்றருமை இறங்கி கனத்த இளங்கன்றுக்கு இந்த கற்றருமையா இருக்கக்கூடியதான தாயான பசுவானது இறங்கி நினைத்த முளை வழிய தான் என்ன விஷயத்த சொல்லணுமோ என்னத்தை உபதேசிக்கணுமோ நினைக்கணும். சரி என்ன இந்த நினைத்து முளை வழங்கிட்டு பால் கொடுத்துட்டு கன்றுக்கு பசியா இருக்கணும்னா பால் நடத்திக்கலாமோ இல்லையா? நினைத்து முளை வழிய அது அப்படி மிதமா இருக்கும். ஏன்னா இதுக்கு அந்த வியாக்கியானத்தை சொன்னார்கள், நினைவு மாறினானா பால் நிக்கிறதுக்கு இருந்தார்கள். கன்றுக்கு பசி ஆறெடுத்து கன்றுக்கு பசி ஆறெடுத்துனா தாயாருக்கு போருமோ? குழந்தை எவ்வளவு சாப்பிட்டாலும் குழந்தை சாப்பிடலங்கிற எண்ணம் தான் தாயா இருக்கும், ஒண்ணுமே சாப்பிட மாட்டேங்கிறதுங்கிற எண்ணம் தான் தாயா இருக்கும். அதனால இந்த குழந்தை சாப்பிட்டது போறோம்னு தோணல, அப்ப நினைவு மாறல, நினைவு மாறாதபடியினால பாலும் மாறல, அதனால பால் நிக்கல அப்படின்னு அர்த்தம். கணைத்து இளங்கட்டமை கன்று கிறங்கு நினைத்து முளை வழிய
நினைத்து முளை வழியல் கறந்து வழிஞ்சதில்ல. தன்னுடைய கண்ட நினைச்சு அகல கட்டியிருக்கா, அதை நினைச்சதுனால அந்த பாவனா பிரகரகத்தினாலே முளை வழிஞ்சது. நம்மாழ்வார் நம்மாழ்வாரும் பிரகிருதியில கூடிய சாமானியர்களும் தனித்து பிரிச்சு கட்டியிருக்காங்க. நாமெல்லாம் ஆழ்வார குழந்தைன்னு வச்சுட்டோம்னா நம்ம பிரகிருதி விஷயங்கள்ல ஈடுபட்டு ஆழ்வார விட்டு தள்ளி இருக்கும். இப்ப கன்ற மாற கறக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவா, கண்ணுக்குட்டியை பக்கத்து விட மாட்டோம், கண்ணுக்குட்டியை தள்ளி வரும், தள்ளி கட்டுவோம். ஏன்னா பக்கத்தை விட்டா என்ன பண்ணணும், அது ஊட்டிடும். அதனால என்ன பண்ணுவா, இப்படி அகல கட்டியிருக்கா, ஆனா கண்ணுக்கு மாடுக்கு தன்னுடைய கண்ணுக்குட்டியில அகலத்து இருந்தா கூட தன்னுடைய கண்ணுக்குட்டிகிட்ட நினைப்பு. அதான் நினைத்து முளை வழியது, அந்த கண்ணுக்குட்டியை நினைச்சது அது முளை வழியது, அது கேடாது இருக்க செய்தே அது சொல்றது. இல்ல இந்த கண்ணுக்குட்டி இந்த கணக்கிறதுங்கிறது கண்ணுக்குட்டி கணச்சதுன்னு முன்னாடி சொன்ன முடியல, இல்ல மாடே கணச்சது, மாடு தன்னுடைய கண்ணை கூட்டு கணச்சு நீ சாப்பிடவா நினைத்து அந்த சாப்பிடவான்னு கூட்டும் அது வரல, ஏன்னா கட்டி வச்சிருக்கா அதால வர முடியல. அதனால பால் தானா வழியல். எப்படின்னா ஆழ்வார் இந்த சம்சாரிகளை நினைச்சு கணச்ச, வீடுமின் முற்றமும் வீடு செய்து உண்மையு வீருடையாரடை வீடு செய்வினே, யாருக்காக நினைச்சா, இது நமக்கு போய் நீ எம்பெருமான்கிட்ட போய் ஆச்சரியங்கன்னு சொல்றது அவருக்கு என்ன லாபம். சரி இது சொல்லிட்டார, உன் வீடுமின் முற்றம் சொல்லிட்டா ஆழ்வார் நிறுத்தி நிற்கணும் மொழி திருவாய் மொழிய நினைத்தனாலும்னா நினைத்து முளை வழிய அது நினைச்சு நினைச்சு அந்த நினைவே மாறல. கடைசி வரும் எங்க 1102 பாசனம் வந்தாலும் முடியல, அது ஒரு வழிய இப்படியே ஒரு முடிந்தது என்கிறார், இப்படியே முடிஞ்சது அவருக்கு. ஏன்னா திருப்பி திருப்பி நினைச்சு நினைச்சு சொல்ற, நீங்களாம் இப்படிலாம் இருக்கா, சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேம்பினோ என்னாவல் என்கவியான் ஒருவருக்கும் குடிக்கல தன்னாதனாவன வண்டு முரல் திருவேங்கடத்த என்னானை ஒரு நாயகமாய் ஓட உலகுடனாண்டவர் கருணாய் கவர்ந்த கால சிதகியமானையர். இப்படி ஒரு ஒரு பத்துலையும் நினைச்சு நினைச்சு இந்த சம்சாரிகளை நினைச்சு ஆழ்வார் பாசவதங்களை கொடுக்குறார். கடைசியில எங்க போய் நின்னார்னா, கண்ணன் கடனை நன்னும் மனமுடையீர் என்ன திருநாமம் தின்னம் நாரணம் 10 இப்படி போய் நினைத்து முளை வழிய நின்று பால் சோர நினைத்து இல்லம் சேராக்கும். அதனால பால் சமர்த்தியா எடுத்து அதனால இல்லம் சேராயிடுச்சு. ஒரு ஆழ்வார் பாஷந்தருடையதான பால் பாதத்தோடிகளால நினைக்கப்பட்டதான அந்த செழிஞ்சேரு என் சென்னிக்கணிவனேன்னு எங்க குலசேகர பெருமாள் சொன்னார். இதில் சேறு செய்தொண்டால் செழிஞ்சேரு என் சென்னிக்கணிவனே, அப்படி இந்த கண்ணில இருந்து ஜலம் வந்து வந்து அந்த இடமே அந்த பிராங்கணமே ஜலமா போயிடுச்சு. இப்ப ரதாஸ்வசங்கத்துல துரியோதனன் எப்படி ராஜ்யம் பண்றான்னு கிராதாஜரியத்துல வர்ணிச்சான். அப்ப துரியோதன எப்படி ராஜ்யமனா துவைத்தவனம்னு ஒரு வனத்துல தர்மபுத்திர இருந்துட்டு இருந்தா, ஒரு வனேச்சரன் ஒரு காட்டுவாசியை கூப்பிட்டு நீ போய் துரியோதன எப்படி ராஜ்யம் பண்றான்னு பாத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தார். அவன் போய் பார்த்துட்டு வந்து ரிப்போர்ட் கொடுக்க போறான், அவர்கிட்ட பேசலாம். அப்பதான் அரவிந்தி பிரஜா சுகிருத்தியம் எமயும் தவேதிதும் சவர்ணிலிங்கி விதித சமாயஜௌ யுதிஷ்டிரம் தைதவனே வனேச்சரா. கிராதார்ஜுனி ஆரம்பம் யுதிஷ்டிரம் தைதவனே வனேச்சரா, துவைதவனத்துல இருந்து யுதிஷ்டிரம் அஞ்சு அவன் போய் பார்த்துட்டு வந்து சொல்றான், பேச ஆரம்பிக்கிறான். ராஜன் ஹிதம் மனோஹாரிச்ச துர்லபம் வச்சா, நான் பேச போன விஷயம் நமக்கு கசப்பாதான் இருக்கும், ஆனா என்ன பண்றது, லோகத்துல ஹிதமாயும் மனோஹாரியாயும் சப்தம் கிடைக்காது, ஹிதமாயும் பிரியமான சப்தங்கள் கிடைக்காது. அதனால சொல்றேன் கேட்டுக்கோ, அவன் எப்படி ராஜ்யம் பண்றான் ரொம்ப ஆச்சரியமா ராஜ்யம் பண்றான்னு சொல்ல போறான். எப்படின்னா ரதாஸ்வசங்குலம்னு ஒரு ஸ்லோகம், அவனுடைய அரண்மனையில நிறைய புலவர்கள் வந்து பரிசல் பெற்று போறான். அவர்கள்லாம் அவன் கொடுத்த யானைகள் குதிரைகள்லாம் அவ ஆத்து வாசல்ல ஆத்துல முத்தத்துல கட்டி வச்சிருக்கான். இந்த யானைகளுக்கெல்லாம் தலையில மஸ்தகத்துல இருந்து ஜலம் ஒழுகும், அது மதம் பிடிக்கிறதுனா அந்த ஜலம் ஒழுகி ஒழுகி என்ன ஆச்சா, அவளுடைய திருமாலை ஃபுல்லா சேராயிடுதான். இப்ப யானையோட தலையிலேருந்து எவ்வளவு மஸ்தகத்திலேருந்து எவ்வளவு ஜலம் வந்துடும், அந்த ஜலம் ஒழுகி அந்த அரண்மனையோட முத்தம் சேதாச்சமாருடையதான அது போயிருந்தா, அது மாத்திரம் இவா தேர்ல போயிட்டு போயிட்டு வரா, ரதாஸ்வசங்கிற தேர் போயிட்டு வரா, குதிரை போயிட்டு வருது, இது தொகையுண்டு அந்த பிராங்கணமே சேரா போயிடுது. அந்த சேர் எப்படி இருக்குன்னா, யானையோட மஸ்தகத்திலேருந்து வரக்கூடிய ஜலத்துக்கு சுகந்தம் இருக்கும், அந்த சுகந்தம் நிறைஞ்சதான ஒரு சேர். அப்படி அவன் வந்து புலவர்கள்லாம் அப்படி கவனிச்சான்,
அப்போ ஒரு புலவர்கள் வீட்டிலேயே இவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்ததுன்னா, யானையும் குதிரையும் மிதிக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா, ஒரு யானை ரெண்டு யானை வச்சா சேராக மன்ன. அப்படி பல யானைகளை கொடுத்து அப்படி ரொம்ப நன்னா ரட்சணை பண்ணிட்டுருக்கான்னு சொல்ல போறோம். எதுக்கு சொல்ல போறோம், நனைத்து இல்லம் சேராக்கும் அப்படிங்கிறது அப்படியே காமிக்கிறோம். நற்செல்வன் தங்காய், இப்படிப்பட்ட நல்ல செல்வம். இது என்ன இந்த ஐஸ்வர்யம், இப்படி அல்பமா அஸ்திரமான இந்த ஐஸ்வர்யத்தை நற்செல்வம் சொல்லுவாங்க. செல்வன் தங்காய்ன்னு சொல்லியிருக்கலாமோ இல்லையோ. அப்ப நற்செல்வமானது எது? இந்த ஐஸ்வர்ய கிளப்பெல்லாம் கிடக்க பெருமாள் பின்னாடி போறதுங்கிறதான செல்வம். இதெல்லாம் இருக்கு இல்லையங்கள், இந்த ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்கு. தசரதனுக்கு தசரதனுடைய ஐஸ்வர்யத்துல நாலுல ஒரு பங்கு லக்ஷ்மணனுக்கு உண்டு இல்லையா? நாலுல ஒரு பங்கு லக்ஷ்மணனுக்கு கொடுத்தாகணும். ஆனா லக்ஷ்மணன் அந்த ஐஸ்வர்யத்தை வச்சு சௌக்கியமா வந்துட்டான் முடியல. 14 வருஷம் பெருமாள் இல்லைன்னா கூட 14 வருஷம் சௌக்கியமா அந்த ஐஸ்வர்யத்தை வச்சுட்டு இருக்கலாம். பூர்த்தியான ராஜ்யம் இருக்கு, ஏன்னா அகண்ட தேசம் பூர்த்தி அவளுடைய இதுல இருக்கு, அவளுடைய ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கு. அப்படின்னு வச்சா அதை நாலு ஒரு பங்காக்கி ஒரு பங்கு லக்ஷ்மண ஆழ்வானுக்கு கிடைக்க வேண்டியது. அந்த ஒரு பங்கு வச்சு நம்ம சௌக்கியமா அவனுடைய தலைமுறை சௌக்கியமா இருக்கலாம். ஆனா அப்படி இருந்தான் அவன் சம்பிராது சரணோ காடம் நெபேண்டிய ரகுநந்தனா சீதாமுவாச அதயசாக ராகவஞ்ச மகாவிரதம் அப்படின்னு பெருமானிடத்திலையும் பிராட்டியின் இடத்திலையும் அப்படி சொல்லப்படாது, பிராட்டியின் இடத்திலையும் பெருமான் இடத்திலையும் சரணாகதி பண்ணி இவன் பெருமாளுக்கு பின்னாடி போய் கைங்கரியம் பண்றதுக்காக போனான். அப்படிப்பட்டவன் தான் லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னா மகிப்ராண இவாபரஹா சது பரமாபத மாபன்னஹா தார சது நாகவரஸ்ரீமான அப்படின்னு இந்த யானையை காமிக்கிறச்சு பரமாபத் பரமாபத்து வந்த காலத்துல பெருமாள் நினைச்சது. அதனால அந்த யானைக்கு நாகவர ஸ்ரீமான் அப்படின்னு பதம் போட்டு இந்த யானையை சிரேஷ்டமான யானை அது ஸ்ரீமான் நாகவரஹா லக்ஷ்ம விபீஷணஸ்து தர்மாத்மா விபீஷணன் காமிக்கிறச்சு விபீஷணோ மகாபிராக்யா அப்படின்னார். அப்புறம் வைஷ்ணவ ஸ்ரீமான் விபீஷணஹா அப்படின்னு இப்போ விபீஷணனுக்கு ஸ்ரீமான் எப்ப ஐஸ்வர்யங்கன்னா விட்டு வரச்சு விபீஷணன் சொல்லச்சு மகாப்ராக்யன்னு சாதாரணமா பிராக்யன்னு சொல்லாம மகாப்ராக்யன்னு வால்மீகி முகமான் பதம். ஏன்னா பெருமாளை எந்த ஆயுதத்தினாலும் அடிக்க முடியும்னு தெரிஞ்சவன் ஒருத்தன் தான். ராவணாதிகள்லாம் ஒன்றும் வியர்த்தம், பெருமாளை ஜெயிக்கிறதுக்கு அவனுக்குலாம் சாமர்த்தியம் இல்லை. லோகத்துல ராவண ஜெயிக்க முடியும்னா பிரம்மா சுயம்ப சதுரானனோவா ருத்ர திருநேத்ர திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா திராதன்ன சக்கியம் எதிராம வத்தியம்னு ஹனுமானுடைய வார்த்தை. அப்ப இப்படி பிரம்மரத்ராதிகளாலே கூட ஜெயிக்க முடியாத ராமனை ஜெயிக்கிறதுக்கு ஒரு அஸ்திரம் இருக்கு. அது என்ன அஸ்திரமா வந்திருக்க முடியும், அந்த அஸ்திரம் எதுங்கிறத அவன் தெரிஞ்சுட்டுக்கான், வேற யாரும் தெரிஞ்சுக்கல. அதனால விபீஷணோ மகாபிராஜ்யா பிரத்யஸ்திர மஞ்சளி ரசோ தவ நிகிரக கைகூப்பிட்டா ராமபான என்ன பண்ணும். இப்படி பெருமாளுக்கு கைகூப்ப தெரிஞ்சுட்டானோ இல்லையோ. அதனால விபீஷணன் சொல்லச்சு மகாபிராஜ்யா அப்படின்னு அந்தரிக்ஷ கதஸ்ரீமான் விபீஷணோ மகாபிராஜ்யா அப்படிலாம் கொண்டாடினார்கள். இதுதான் செல்வம். நற்செல்வன் தங்காய், அப்படிப்பட்டவனுக்கு தங்கையானவளே அனுஜையானவளே நான் கணத்திலங்க அத்தலமை கண்ணுக்கு இறங்கி நிலத்து முழவழிக நின்று பால் சோறான் நனத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீடு நின் வாசர் கடைப்பத்து கீழே கீழே எப்படி எப்படிலாம் ஆடிமழை கண்ணா உன்னு நீ கைகரவேல் ஆடிகள் புக்கும் முகந்து கொழு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மேகருத்து பாழையந்தோருடைய ரத்தநாதன் கையில் ஆழிபோல் நின்றி வளம்புரி போல் நின்றது தாழாதே சார்ந்த முதற்சி சிறவழி போல் வாழை உரைகளை பெய்தனாலும் நியமித்தார்கள் பர்ஜன்ய தேவதை. அவன் சொல்லிட்டு சரிமா பண்றதுனால என்ன அடுத்த மாசம் மண்ணா போச்சு அப்படின்னு தள்ளி வச்சுட்டோன்னா அந்த எம்பெருமானத்துல இருந்து என்ன சீட்டம் வருமோ தெரியாது. ஏன்னா பீஷாஸ்மா பாதப்பவதே பீஷோதேவி சூர்யா அப்படின்னு எந்த எம்பெருமானத்துல பயத்தினால எல்லா அந்தந்த தேவதையும் அவாவா காரியத்தை பண்ணாரோ அந்த எம்பெருமான் இவாளுக்கு பரிசாரகனா இருக்கும். இவாளுக்கு எடுத்து திருவாராதமனத்துக்கு தூபதீபாதங்கள் எடுத்து கொடுத்து உட்கார்ந்துருக்கான். அப்படி இருக்க இந்த பர்ஜன்ய தேவதை 10 நாள் கழிச்சு பெய்கிறேன் அப்படின்னு இல்லை, இந்த மாசம் போகட்டும் மார்கழி மாசம் காலத்துல வரது குளிரா இருக்குன்னு அப்புறம் அவன் தை மாசம் அவன் உத்தராயணம் வரட்டும் மழை பெய்கிறேன்னு சொல்லியிருந்தான்னா அப்படி சொல்றது உடனே வருஷிச்சிருக்கான். ஆனா பனித்தலை வீழ இவா கேட்டது கீழே கேட்டது 4ஆம் பாட்டுல கேட்டா 12ஆம் பாட்டு வரதுக்குள்ளே பனி மழை பெய்யறத சொல்ல ஆரம்பிச்சிட்டு பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பத்து கீழையோ மேலையோ பனி பெய்யறது கீழையோ வெள்ளம் நினைத்து இல்லம் சேராக்கம் நற்செல்வந்தங்கன்னு எல்லா இடமும் தரையெல்லாம் ஈரம் காலை கீழே வைக்க முடியல. ஈரமா இருந்தா ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கும் இல்லையா காலுக்கு ரொம்ப ஈரமா இருக்கு. மேலையும் மழை பெய்யறது
உள்ளுக்குள்ள குளிரும். என்ன குளிரும்னா பகவத் விஷயம் உள்ளுக்குள்ள மால் வெள்ளமிடும். பெருமாள் இடத்துல ஒரு வியாமோகமாயிருந்தது வெள்ளமா பெருக்கா போயிட்டு காதல் பெருக்கு. அப்ப மூணு இடத்துலயும் ஜலம் பெருக்க வெள்ளம் பெருக்குது அப்படிங்கிறச்சு எப்படி இருக்க முடியும்? அப்ப நடுக்கின்னு இருக்க அந்த பெண் பிள்ளைகள்லாம், அதனால அவனுடைய வீட்டு வாசல் தண்டியத்தை பிடிச்சுன்னு நிக்கிறேன், நான் தான் இங்க பிடிச்சுன்னு நிக்கிறேன். பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி இவ்வளோ தூரம் சொல்லி நாங்க நடுங்குறோம்னு சொல்லி கூட இந்த பெண் பிள்ளை எழுந்திருக்கல. உடனே சொன்னா நீ கிருஷ்ணன் போல இருக்கிறதுனாலதான் பெண்ணின் வருத்த மரியாதை பெருமான்னு கிருஷ்ணனுக்கு சொல்றது. அதனால பெண்ணின் வருத்த மரியாதை பெருமான நீ உபாசி நீ ஆசிரியிக்கிற, அதனால அவனை மாதிரி ஆயிட்டேன். அதனால நாங்க இனிமே கிருஷ்ணனை சொல்ல மாட்டோம். நாங்க கிருஷ்ணனை சொல்றது எப்படின்னா தேள் கடிக்க விரதம் இருப்பார் உண்டோ அப்படின்னு கேட்டாரு. யாராவது தேள் கடிக்கணும்னு போகாது அஞ்ஞாசிவன் நாராயண பரித்தம் அப்படின்னு சங்கல்பம் பண்ணி பலன. அது மாதிரி கிருஷ்ணன் நாமத்தை சொல்றதுக்கு விரதம் இருக்கான்னு கிருஷ்ணனை அனுபவிக்கிறதுங்கிறது தேள் கடிக்கிறது மாதிரி. அது நம்மளை வாழவும் கூடாது சாகவும் கூடாது, இம்சம் பண்ணிட்டே இருக்கும். அதனால அது வேண்டாம். ஒருத்திக்காக ஒருத்தன் பாடுபட்டான் அவனை கொண்டாடு போனோம். சினத்தினால் தென்னிலங்கை ஓமானே சற்ற மனத்த கினியானே. சினத்தினால் தென்னிலங்கை கோமான், சினத்தினால் சற்றான். சினத்தினால்னா அவனுக்கு கோபம் இல்லை, சொதகா அவனுக்கு கோபம் இல்லை. அந்த கோபத்தை ஏறிட்டான். கோபசிய வசமேகிவான் பிளவகசார் தூலனா இருக்கக்கூடியதான ஹனுமான் மேல பானங்கள்லாம் தெச்சிருக்கு. அதை பார்த்தோன்னா கோபசிய வசமேகிவான் கோபத்துக்கு ஆளானான். அதனால எல்லாரையும் அவசாசர பூண்டா நிரசனம் பண்ண. சினத்தினால் எந்த சினத்தினால? பாரியாபகாரியான சினத்தினாலேயா? இல்ல தேவர்கள் இடத்துல சரணாகதி பண்ணி தேவர்கள் எம்பெருமான்ட சரணாகதி பண்ணிட்டான் தேவர்கள் காரியம் நடத்த கொடுக்கணுங்கிறதுனால கோபத்தை வர வச்சிருந்தாரா? இல்ல இவருடைய பாரிய அபகரிச்சிருந்தாங்கிறதுனால கோபமா? இல்ல விபீஷன் ஆழ்வான சொத்த விபீஷன் ஆழ்வான திக்குல பாமசன் சொல்லிட்டாங்கிறதுனால கோபமா அப்படின்னு கேட்டா இதுக்கெல்லாம் மேல ஹனுமான் மேல அம்பு தச்சிருது. அந்த கோபம் ஜாஸ்தியா இருக்கும். பிளவக சார்ந்தூரனா இருக்கக்கூடிய ஹனுமான் மேல அம்பு தச்சிருக்கு. அதுக்கு அவருடைய கழுத்துல உட்காந்து யுத்தம் பண்ணிட்டு இருக்கு. தன்னை ஆசிரியிச்ச ஒரு குரங்குக்கு இப்படி ஒரு ஆயிடுத்து நம்மளால. இந்த குரங்கு அடிப்படை வச்சுட்டோமேன்னு நினைச்சா கோபம் வந்துருது. அதனால சினத்தினால் தன்னிலங்கை எந்த சினத்தினாலும் கேட்டுனோம்னா இந்த ஹனுமான் மேல தன் ஆசிரியம் தனக்கு ஏற்பட்ட ஒரு ஹானியை பொறுக்க மாட்டாரு. எங்க எங்க முனைத்த சீத்தம் மின்சுட போய் மூலகம் பிறவும் அனைத்து மஞ்சாளரியா இருந்தவமானதுன்னு எப்ப இவ்வளவு கோபம் வந்தது? பிரகலாத ஆழ்வான எவ்வளவோ ஹிம்சை பண்ணோம், அந்த ஹிம்சையெல்லாம் வராத கோபம் இன்னைக்கு பிரகலாத ஆழ்வானை கிழிச்சு போட்டுடுவேன்னு சொன்னோம். அதனால கோபம் வந்தது. சினத்தினால் தென்னிலங்கை கோபமான, இந்த சினம் ஆசிரியருக்கு ஒரு ஹானி வருதுங்கிறச்ச பெருமாளுக்கு ஏற்படக்கூடியதான கோபம். சினத்தினால் தென்னிலங்கை, தென்னா தெற்க இருக்கிறதுன்னு ஒரு அர்த்தம். தென் அப்படின்னா அழகியதான அப்படின்னு அர்த்தம். அழகியதான லங்க அப்படிப்பட்ட ஆச்சரியமான ரொம்ப ராமணனால ரட்சிக்கப்படக்கூடியதான ஒரு அழகான ஊர். அவன் ஹனுமான் சயனகிரகத்துல கூடிய ராவணனை பார்த்து நினைச்சுக்கிறான், என்ன ஆச்சரியமான ஊரு. அந்த ஊரை ராஜ்யம் என்ற ஒன்னும் சாமான்யம் இல்லை. இவனுடைய பராக்கிரமத்தை பார்த்தா சாது புத்தி தயா கபிகின்னு அந்த பதம் ராவணனை முத முதல்ல பார்க்கறான் சுந்தரகாண்டத்துல. பார்த்தோம்னா ஹனுமானுக்கு ராவணன் விஷயத்துல ஒரு நல்ல புத்தி ஏற்பட்டுதான். என்ன அப்படின்னா இந்த ராஜ்யஸ்ரீ இவனை விட்டு போகாம இருக்கணுமே நினைச்சுனான். இவனோ இந்த ஒரு அல்பமான இந்த வியாபாரத்தை பண்ணிட்டான். ரொம்ப பெரியவனா இருந்தது அல்ப வியாபாரத்தை பண்ணிட்டு தன்னுடைய ஐஸ்வர்யங்கள் தன்னுடைய மதிப்பு எல்லாத்தையும் கெடுத்துக்க போறானேன்னு அவன் இடத்துல வருத்தப்பட்டான். அப்ப இவ்வளவு ஹனுமானாலே கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஐஸ்வர்யம் அவனுக்கு. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சற்ற, கோமான் அப்படின்னா அதுக்கு ராஜாவானவன், கோமான் அப்படின்னா ராஜான்னு அர்த்தம், கோனாலே ராஜா ராஜான்னு அர்த்தம். அப்ப தென்னிலங்கை கோவை செற்றன்னு சொல்லியிருக்கலாமோ இல்லையோ, கோமானை செற்றன்னு எதுக்கு சொன்னார் அப்படின்னு கேட்டுட்டா மான்கிற சப்தத்துக்கு அகங்காரம் அர்த்தம். மானாங்காரம் அனங்கட ஐவருவன் கையர் மங்க தானாங்காரமாய் புக்கு தானே தானே யானான ராழ்வன். மான் அப்படின்னா மகத்து, மகத்திலிருந்து உண்டா மகத்து பிரபவமா இருக்கிறது அகங்காரம். அப்ப காரணத்துல காரியத்தினுடைய நிர்தேசம் பண்றது. தென்னிலங்கை கோ மானை, தென்னிலங்கைக்கு கோக இருக்கக்கூடிய கோபா இருக்கக்கூடிய ராவணன். தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னா தென்னிலங்கை கோவான ராவணனுடைய மானை செற்ற. ராவணனுடைய மானை செற்றது எங்க? மாரீச சன்னியாசி ஆரம்பிச்சு வந்தான்,
அவன் மானா தானே வந்தான். தென்னிலங்கை கோவினுடைய மானா வந்த மாலிஜ சன்னியாசி சற்றான்னு ஒரு அர்த்தம். தென்னிலங்கை கோவா வந்த ராவணனுக்கு கேவலேன பதாதிதான பதாதினான்னு ராமன் மேல வெறும் மனுஷன் என்ன அல்ப மனுஷன் என்ன பண்ண முடியும்னு நினைச்சு அகங்கார கர்வியா இருந்தான். அவனை மாத்தி வச்ச என்ன மாத்தினார்னா சற்றா திரளழிகன்னு சொன்ன மொழி அந்த திரள் அழிச்சபடி தம்மண்ணே ராகவம் வீரம் நாராயண மனாமயம் அப்படின்னு நினைக்கும்படியா பண்ணி வச்சான் இல்லையா. தென்னிலங்கை கோ மானை சற்ற இல்ல தென்னிலங்கை கோ மானை சற்ற கடைசியா ராவண வதத்தையும் பண்ண முதல்ல தென்னிலங்கை கோ மானை சற்றது அது மாறிச்ச வதத்தல் இல்ல தென்னிலங்கை கோ மானை சற்றது அவனுடைய அகங்காரத்தை போக்கினபடி தென்னிலங்கை கோமானை சற்றது அரியவன் பத்துடைய அடியவர் கெளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் அருள் அப்ப சற்ற மனத்துக்கு விஷயங்களிலிருந்து விடுபட்டதான மனசுக்கு இனியானை சற்ற மனத்துக்கு இனியானைன்னா அது எப்படிப்பட்டதான நிர்மலீகிருதமான மனசுக்கு மனோமயான எம்பெருமானுக்கு பேர் இப்படி மனோமயனா இருக்கக்கூடியதான தன்மை சற்ற மனத்துக்கு இனியானை இல்ல தென்னிலங்கை கோமானை சற்ற மனத்துக்கு இனியானைன்னு எடுத்துட்டோம்னா ராமன் மனத்துக்கு இனியானான் இந்த பெண் பிள்ளைகள் கிருஷ்ணனோட சம்சலேஷிக்கணும் தானே ஆசைப்பட்டு வந்திருக்கார் இந்த கிருஷ்ணனுடைய விருத்தாந்தம் அப்படின்னு கேட்டா மணிபூத வேதி கூசி நடுங்கி யமுனையாற்றின் வார்புணல் கொண்டு புலரா நின்றேன் வாசுதேவா உன் வரவு பார்த்தே அப்படிங்கிறார் குலசேகரபெருமான் இந்த பெண் பிள்ளைய வான்னு சொல்லிட்டு யமுனையாத்தங்கிற இன்னைக்கு ராத்திரி வா நம்ம ஏகாந்தமா இருக்கலாம்னு சொல்லிட்டு வர சொல்லியாச்சு வந்தா இவன் இவள் பார்த்து இன்னொருத்தனோட இன்னொருத்தியோட போயிட்டான் இவ்வளோ இவன் வருவான் கண்ணன் வருவான் வருவான்னு யமுனை கரையிலேயே உட்கார்ந்து இந்த குளிர்ல கூசி நடுங்கின அவ்வளோ பனிக்காத்தடிகள் அதில் நின்றுன்ற புலரான எப்போ நான் எத்தனை நாள் நின்றுருந்தேன்னா எப்போ பொழுது பிடியுமோ அது ஒன்று நின்றுருந்தேன் வாசுதேவா உன் வரவு பார்த்து வருவேன் ஒருவன் பார்த்து நின்றுருந்தேன்னு குலசேன பெருமான் சொன்னேன் அப்போ இவ்வளோ எவ்வளோ எப்பேற்பட்ட முன்னாடி இருந்தாலும் தவிக்க விடுறதுங்கிறது கிருஷ்ணனுடைய சுபாவம் தான் கைப்பிடிச்ச ஒருத்திக்காக எவ்வளவு காரியங்கள் எவ்வளவு காரியங்கள் சசைலம் பரிவர்த்தையாமி இந்த லோகத்தையே தலைகீழ் திரும்பி போடுறேன் ஒரு மரத்து காலில் விழுந்து குரங்கு காலில் விழுந்து எது எது காலிலையும் போய் லோகநாதம் புரோ புத்தா சுக்ரீவன் நாதமிச்சதி எல்லாம் என்னத்துக்காக ஒரு குரங்கு காலில் போய் சுக்ரீவன் எனக்கு சக்கியமா வச்சுக்கணும்னு பெருமாளுடைய கௌரவத்துக்கு தேவையா அப்படின்னு கேட்டா எல்லாம் சீதையை பரிமார்க்கணம் பண்ணணுங்கிறதுக்காக இவ்வளவு காரியத்தை பண்ணா அப்படின்னு பார்க்க அப்ப ஒருத்திக்காக இவ்வளவு பாடுபடுறானே அதனால இவன் மனத்துக்கு இனியானை இல்ல செற்ற மனத்துக்கு செற்ற மனத்துக்கு இனியானை தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை மனத்துக்கு இனியான சொன்னா பாடவும் நீ வயதுனவை அடுத்து நாம என்ன சொல்லணும் மனசுக்கு பிடிச்ச விஷயம்னா பாடணும் போது சந்தோஷத்துக்கு போக்கு வீடாக பாடணும் செற்ற மனத்துக்கு இனியானை சீதை மணாளனை பாடி பரவா தருத்தாப்பணும் அந்த மாதிரி சீதை மணாளனை பாட வேண்டாமோ செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ கேட்டே கிடத்துதான் பாடவும் நீ வாயில வாய் அதுக்காவது உன்னுடைய வாக்கு பிரயோஜனத்தை பண்ணணும் சட்ட மனத்துக்கு நீயானே பாடவும் நீ வாயிலவாய் இனித்தான் எழுந்திராய் இதந்த பேரடக்கம் இவ்வளவு தூரம் நாம வருத்தாந்தத்தை சொல்லி கூட எழுதுக்கலையே இது என்ன காலதத்தம் இருக்கிறவரும் தோன்றிய இதந்த பேரடக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து எல்லாரும் கொண்டாடும்படியாக இது ஏகாந்த விஷயம் இல்லை எல்லாரும் கொண்டாடும்படியாக அனைத்து இல்லத்தாலும் அறிந்து எல்லார் யார் யார் இருக்காரோ அத்தனை பேரும் கொண்டாடும்படியாக எங்களோட வந்து சேரணும் அதனால அனைத்து இல்லத்தாலும் அறிந்து கொண்டாடும்படியாக வாய் திறந்து முகமது சம்சேகம் பண்ணவா அப்படின்னு ஒரு நற்செல்வந்தங்காயின் ஒருத்தனை தமையனுடைய சம்பந்தம் விட்டு ஒரு பெண்பிள்ளை இந்த பாகவதத்தை எழுப்புகிறார்கள் கணத்தளங் கத்தருமை கண்ணக்கிறங்கி நிலைத்த முளவழிகள் அன்பால் சோரா அனைத்து இல்லஞ்சேராக்கும் நற்சல் வந்தங்காய் பனித்தளர்வீழன் வாசர் கடைப்பத்தி சிரத்தினால் தன்னலங்கை கோமானை சற்ற மனத்து கிணியானை பாடவும் நீ வாய்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாலும் அறிந்தேளோர்
தேவலையன் அந்த கோபாலன் மருமகளே நற்பெண்ணாய் கந்தம் கமழும் குழலை கடதரவாய் அந்த கோடி கழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்லா குயிலனங்கள் கோவினகான் பந்தால் பெருடுமை துணன் பேர்பாட சந்தாமரை கையால் சீரால் வளையொழிப்ப அந்த தரவாய் மகிழ்ந்தேரம்பாவாய். பதினெட்டாம் பாட்டு உந்து மதகளிட்ட அவதாரிக்கு எடுத்தோம் இல்லையோ, உந்து மதகளிட்டன் ஆரம்பிக்கும் இல்லையா. உந்து மதகளிட்டன் ஸ்ரீ நந்த கோபுரை ஸ்துதிக்கை இவளுக்கு உகப்பெண்ண அவர் விடுக்கச் சொல்லுகிறார்கள். தாங்கள் கண்ணனை பறிந்து நோக்குகைக்கு உறுப்பான விடுக்கை சொல்லுவது இங்கு ஐகாந்த கிருத்தியம் ஆகையாலே விரோதமில்லை. சரி, இப்ப உந்து மதகளிட்டன் ஓடாத தோல்வளையன் நந்தகோபாலன் மருமகள் அப்படின்னு நந்தகோபனுடைய ஐஸ்வர்யம் என்னன்னு சொன்னார். ஸ்ரீ நந்தகோபரை ஸ்துதிக்க இவளுக்கு உகப்பெண்பு. ஏன்னா நந்தகோபரை கொண்டாடுறது பிராட்டிக்கு உகப்பு, தன்னுடைய மாமனாரை கொண்டாடுறது பிராட்டிக்கு உகப்பு. பெருமானிடத்துல சொல்றச்ச சீதை சொல்றச்ச பிதாமே மிதிலாதிபகான என்னுடைய அப்பா என்ன நினைப்பா, ஜனகர் என்ன நினைப்பார்னு சொன்னான். இதே ராவணன் இடத்துல தன்னை சொல்லிக்கிறச்சு ஸ்னுஷா தசரதஸ்யாகம்னா, நான் யாரு அப்படின்னா தசரதனுடைய நாட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டேன். நான் ஜனகருடைய குமாரத்தின்னு சொல்லிக்கல, ராவணன் கிட்ட சொல்லச்சு ஸ்னுஷா தசரதஸ்யாகம்னு சொல்லிட்டேன். அப்ப பிராட்டிக்கு எது உகப்பு, தன்னுடைய மாமனார்த்தை பேரிட்டு அவளுடைய சம்பந்தம் விட்டு சொல்றதுங்கிறது உகப்பு அப்படின்னு ஸ்ரீமந்த ராமாயணத்துல தெரியுது. அது மாதிரி இவளுக்கு உகப்பு எதுன்னா, நப்பிண்ணை பிராட்டிக்கு எது உகப்புன்னா, இவளுடைய மாமனாராக கூடிய நந்தகோபனுடைய சம்பந்தம் விட்டு சொல்லுகைங்கிறது உகப்பு. அதனால நந்தகோபனுடைய சம்பந்தம் விட்டு சொல்லுகிறார்கள். ஸ்ரீ நந்தகோபரை ஸ்துதிக்கை இவளுக்கு உகப்பென்று அவர் விடுக்கை சொல்லுகிறார்கள். அவளுடைய விடுக்க சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். தங்கள் கண்ணனை பறிந்து நோக்குகைக்கு உறுப்பான விடுக்கை சொல்லுவது இங்கு ஐகாந்த கிருத்தியமாகையால் விரோதமில்லை. ஏன்னா இது ஐகாந்தத்தை கொலையாதோ, பெருமானுடைய மிடுக்க பாடவேன் இருக்க நந்தகோபருடைய மிடுக்க பாடுவானேன்னு கேட்டா, எனக்கு மிடுக்கனா இருக்கக்கூடிய கண்ணனை பரிவோட காத்து கூர்வேல் குழந்தைகளுடன் அவனுக்கு எந்த ஒரு ஹானியும் வராம பார்த்து கொடுக்கறதுனால அவர் எனக்கு உத்தேசம். அதனால ஐகாந்திய விரோதம் இல்லை. எங்களுக்கு எது உத்தேசமோ அந்த உத்தேசத்தை ரக்ஷணம் பண்ணி கொடுக்கறதுனால இவரும் எங்களுக்கு உத்தேசமாக போனார். ஐகாந்த கிருத்தியமாகையால் விரோதம் இல்லை. ஆணைகளோடு பொருது அவற்றை தள்ளும்படியான விடுக்கை உடையவர் என்று. உந்து மதகளிட்டான், உந்து மதகளிடு அப்படின்னா யானைகளோட யுத்தம் பண்ணுவான். யானையோட எப்படி யுத்தம் பண்ணுவான் அப்படின்னா, எப்படி சாதாரண கோபர்கள் மாடு பிடிப்பவர்கள் மாடோட யுத்தம் பண்ணி மஞ்சவரட்டு இந்த சங்கராதிகாரங்கள்லாம் பண்றவர்கள், அது மாதிரி மாடுகளோட யுத்தம் பண்ணி மாடு அடக்கிறதுங்கிறது சாதாரண கோபர்களுடைய பழக்கம். அதையே நந்தகோபன் பண்ணிட்டா நந்தகோபனுக்கு என்ன வித்தியாசம்? அப்ப நந்தகோபனுக்கு வித்தியாசம், சுவாமியா இருக்கிறதுனால அவனுக்கு ஒரு வித்தியாசம் வேணும் மொழியோ. அதனால இவ்வாறுலாம் மாடு பிடிச்சு அவர் யானையை பிடிப்பார். யானையை பிடிச்சு அடக்கிறத மாடாவது ஏதோ அடக்கலாமான்னு யோசிச்சு பார்க்கலாம், யானையை பிடிச்சு அடக்க முடியுமோ? அப்படிப்பட்ட பராக்கிரமசாலியா இருக்கும். யானைகளோட பொருது சரி யுத்தம் பண்றச்ச, யானையோட யுத்தம் பண்ணா மாடோட யுத்தம் பண்ண மாடு கொம்பால தள்ளி விட்டுரும் சமயத்தில். அது மாதிரி யானை கொம்பால தள்ளி விடலாம் மொழியோ இவத தள்ளனா, ஆனா இவர் ஒரு வக்ஷஸ்தலம் மாறினால ஒரு அடி அடிச்சாங்க யானை பின்னாடி போகும். அப்ப தள்ளும்படி அவற்றை தள்ளும்படியான மிடுக்கு, தான் மார்பனால யானையோட மூஞ்சியில மஸ்தகத்துல ஒரு அடி அடிச்சார்னா அந்த யானை பின்னாடி 4 அடி வச்சு பின்னாடி போகும். அப்படி ஒரு மிடுக்கு இவருக்கு இருந்தது. உந்து மதகளித்தம் தள்ளும்படியான மிடுக்கை உடையவருக்கு ஓட இத்தியாதி உந்து மதகளிட்டன் ஓடாத தோல்வழியன் யுத்தேச்ச அபாலயனம் யுத்தேச்சாபி அபாலயனம் அபல சாரி யுத்தேச்சாபி அபலான அபலான அபலாயனம் பலாயனம்னா ஓடுறதுக்கு, பலாயனம்னா ஓடி போறதுக்கு பலாயனம்னு பேர். பலாயனம் இல்லை அப்படின்னா அது எதிரியை ஓடும்படியாக பண்றது அப்பலாயனம் என்கிறபடியே எதிரிகளை கண்டால் பிரதிபட்சமே
என்று பிற்காலியாத அவர்களை வெல்லும்படியான தோல்வழியை உடையவர். ஐயோ எப்பேற்பட்ட சைன்யம் இருக்கு, இதை போய் நம்ம யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியுமாங்கிறதுலாம் பயம்லாம் கிடையாது. எங்க அப்படின்னா 18 அக்ஷௌணி சைன்யத்துல ஒரு பக்கம் 11 அக்ஷௌணி, ஒரு பக்கம் 7 அக்ஷௌணி. ஆனா 7 அக்ஷௌணிக்காரனுக்கு, 7 அக்ஷௌணிக்காரனால பார்த்தா 11 அக்ஷௌணிக்காரனுக்கு பயம் வருது. யாருக்கு? கம்ச துரியோதனாதர்களுக்கு. பசியைத்தான் அப்படின்றது சமவேதான் பொருணிஜி, எவ்வளோ எப்பேற்பட்ட மகத்தீம் சமூன்னு, மகத்தீம் சமூன்னு துரியோதனை சொல்லப்படாதேன்னு கேட்டுக்கிறார். இதில் வந்து கீதா பாஷ்யத்தை கேட்டுக்கிறார் அவன் ஆச்சாரியன். ஆச்சாரிய உபசங்கம் ராஜா வஜலம பிரவேது பசியைத்தான் பாண்டு புத்திரானாம் ஆச்சாரிய மகத்தீம் சமூ, இப்பேற்பட்ட பெரிய சைன்யம் இருக்குன்னு சொல்லலாமோ? வாஸ்தவமாக பெரிய சைன்யம் யார்கிட்ட இருக்கு? கௌரவாள்கிட்ட 11 அக்ஷௌணி இருக்கு, அவளை விட 4 அக்ஷௌணி கூட இருக்கு. அப்படி இருந்தாலும் மகத்தீம் சமூ இப்படி சொன்னான்னா பயத்தினால சொன்னான்னு அங்கே வியாக்கியானம் பண்ணிருக்கார். அது மாதிரி இல்லை, பிற்காலியாதே அவர்களை வெல்லும்படியான தோல்வழியை உடையவன். கம்சன் மாளிகைக்கு கீழே கண்ணாலே வளர்க்க வல்லவாரு. நான் கம்சனுடைய நிழல் பட்ட இடத்துலயே ஒருத்தனை கிருஷ்ணனை வளர்க்கறதுக்கு சாமர்த்தியம் இருக்குன்னா அவர் எப்படி பௌருஷனா இருக்கணும்? யுத்தத்துல பௌருஷனா இருக்க உடையவர். அத்தாலே கம்சனும் திருவாய்ப்பாடையில் பெறாதே கண்ணனை காட்டித்தருளும் வழியை செய்யாதே தான் முடியும் தன்னையும் களவிலே நடிக பார்த்தது. அதனால கண்ணன் நந்தகோபர் கண்ணனை உள்ளுக்குள்ள ஆத்துலாம் பூட்டியெல்லாம் வைக்கல, அவனை சுதந்திரமாக தான் விளையாட விட்டுருந்தார். காடுகளுக்கெல்லாம் போனான், எல்லா காரியமும் நடந்தது. இவ்வளவு நடக்கிறச்சே கம்சன் என்ன பண்ணிருக்கலாம் நினைச்சிருந்தானா? நேர கிருஷ்ணனோட வந்து நந்தகோபுரம் இல்லாத காட்டில் வந்து சண்டை போட்டுக்கணும். ஆனால் நந்தகோபுரம் இல்லாத இடத்துல சண்டை போடுறதுக்கு அவனுக்கு சாமர்த்தியம் இல்லை. இவற்ற இருக்கக்கூடியதான ஒரு பயத்தினால தான் நேரம் மோதாம தன்னுடையதான பிசாசகங்களை ஏவி விட்டு இது மறைமுகமாக தாக்கணும். நேராக தாக்கல கடைசி வரணும். ஏன் அப்படின்னா கடைசி வரணும் நந்தகோபுர இடத்துல அவனுக்கு பயம் அப்படின்னு. அத்தாலேயரே கம்சனும் திருவாய்ப்பாடுகள் பெறாதே கண்ணனை காட்டித்தரிடம் வழி செய்யாதே தான் முடியுந்தன்னையும் களவிலே நலிய பார்த்தது. களவிலே நலிய பார்த்ததுன்னா என்ன அர்த்தம்? அவன் மறைமுகமா வந்து தாக்கினானே தவிர எங்கேயாவது கம்சன் நேரம் வந்து தாக்கினானோ இல்ல. தோல்வழியன் கிருஷ்ணனுடைய சௌகுமார் வியாதிகளை அனுசந்தித்து ஆசுரருக்கு அஞ்சன பெண்களுக்கு இவர் தோல் மெடுக்குங்காலும் அச்சங்கடுகை குடர் என்பாராம் யமுனை துறைவர். அவனாச்சாரியர் இங்கே ஒரு ஐதிகன். அவர் இந்த தோல்வழி என்கிற சப்தத்துக்கு சொன்னார். எதுக்குன்னா இந்த தோல்வழி என்ன, இவனுடைய தோளனுடைய பராக்கிரமத்தை பார்த்தா பெண்கள்லாம் நிர்பயமா இருக்கக்கூடியதுக்கு இருக்கிறதுக்கு ஹேதுவாக இருந்தது. நம்ம கண்ணனுக்கு எந்த ஹானியும் வராது அப்படின்னு நிர்பரத்தாவுக்கு ஒரு ஹேதுவாக இருந்தது. கிருஷ்ணனுடைய சௌகுமாரியாதிகளை அனுசந்தித்து அசுரருக்கு அஞ்சின பெண்களுக்கு இவர் தோல் மெடுக்குங்காலும் அச்சங்கடுக்கைக்கு உடல். இவருடைய தோல் மெடுக்கு இருக்க அதுதான் இவருக்கு அச்சம் போக்குகைக்கு. பாகு ராமஸ்ய சம்சிதா அப்படின்னு எப்படி பெருமாளுடைய தோலை ஆசிரியச்சதுனால சீதை கவலைப்படாமல் இருந்தாலும் அது மாதிரி இவருடைய தோலை ஆசிரியச்சிருக்கிறதுனால கிருஷ்ணனுக்கு எந்த ஹானியும் வராதுங்கிற ஹானி ஏற்படுமோங்கிற கவலை எற்று தெரிந்தார்களாம் கோபஸ்திரிகள்லாம் அப்படின்னு யமுனாச்சாரியா ஆள வந்தார் சாய்பம். பாகு ராமஸ்ய சம்சிதா என்ன போலே தங்கள் கண்ணனுக்கு காவல் உண்டு என்று இவருடைய தோல் மெடுக்கை தங்கள் பயண விருத்திக்கு உடலாக சொல்லுகிறார்கள். பாகு ராமஸ் நாகாரயதி சந்திராசா கஜம் வா வீச்ச வைதேகி வியாக்ரம் வா சிம்மம் வா வியாக்ரம் அதாபிபா நாகாரயதி சந்திராசா பாகு ராமஸ்ய சம்சிதா. சுமந்திரன் தசரதன் நடத்த சொன்ன வார்த்தை. சீதை காட்டுக்கு போறாளே இந்த பொண்ணுக்கு பழக்கம் இல்லையே, காட்டுல துஷ்ட மிருகங்கள்லாம் இருக்குமே கண்டு பயப்பட்டாலோங்கிறதுக்கு அந்த சந்தேகத்தை போக்கிறதுக்காக சொன்னார் தஜம்பான். ஆனா முதல்ல நான் யானையை பார்த்து பயப்படலன்னா யானையை பார்த்து பயப்பட போறதில்ல, அரண்மனையில இல்லாத யானையா காட்டில் பார்த்துட போற, அதனால அதை பார்த்து பயப்பட மாட்டா. சிம்மம்பா வியாக்ரமதா அபிவா, சிம்மமோ வியாக்ரமோ இதை பார்த்தும் பயப்பில். நாகாரயதி சந்திராசா பாகு ராமஸ்ய சம்சிதா. என்ன போல தங்கள் கண்ணனுக்கு காவல் உண்டு என்று இவருடைய தோல் மெடுக்கை தங்கள் பயனவருத்திக்கு உடலாக சொல்லுகிறார்கள். நந்த கோபாலன் மருமகளே, கண்ணனை ஆசைப்பட்ட எங்களுடைய ரட்சணத்தில் அதிகரித்தவனரே
நந்தகோபாலன். அப்ப நந்தகோபாலன் அப்படிங்கிறவன் யாருன்னா, எங்களுக்கு எங்களுக்கு பிரேமஸ்தானமா இருக்கக்கூடியதானா, எங்களுக்கு நாங்கள் ஆசைப்படக்கூடிய எங்களுடைய நாயகரான கண்ணன் இருக்கானே, அந்த கண்ணனுடைய ரட்சணத்துல கண்ணனை காப்பாற்றுறதுல ஜாக்கிரதையா இருக்கக்கூடியவன் அப்படிங்கிறதுனால நந்தகோபாலன் மருமகளே. அவனுக்கு மருமகளான உனக்கு அவனிலும் நேர்மை தன்னேற்றம் அண்ணோ. அப்ப அவன் எவ்வளவு சௌசீல்யமா அந்த கண்ணனை ரட்சிச்சு கொடுக்குறானோ எங்களுக்காக, அது மாதிரி நீயும் அவனுக்கு அவனுக்கு சம்பந்தம் அந்த நந்தகோபாலனுக்கு மருமகளாக இருக்கக்கூடிய நீயும் எங்களுக்காக கண்ணனை ரட்சிச்சு கொடுக்க வேண்டாவோ. தன்னேற்றம் இருக்கோ, தன்னேற்றம்னா நீ அந்த குடிபிறப்புல வந்த அவ சம்பந்தத்தினாலேயே நீ அந்த காரியத்தை பண்ணணும் அப்படின்னு. இப்பிராட்டி தனக்கு ஸ்ரீ நந்தகோபர் சம்பந்தத்தையே ஆயிட்டு வந்திருப்பது, அவளுக்கு ஸ்ரீ நந்தகோபர் அம்மான் அவருக்கும் மகனான கிருஷ்ணனுக்கும் மைத்துணியான முறையாலும் பால்யத்திலே இங்கு வளருகையாலும் இங்கே வாழ்க்கை பட்டபடியாலும் இப்பிராட்டி விரும்பி இருப்பது இவருடைய சம்பந்தம். இதுக்கு என்ன காரணம் என்னன்னா, அவளுக்கு நந்தகோபர் அம்மா, நந்தகோபருடைய மருமாளவர் அம்மா, அவருக்கும் மகனான கிருஷ்ணனுக்கும் மைத்துனியான முறை. மைத்துனா மிதனம் கத்தும் அருகான அர்த்தம், அவளோட சேர தகுந்தவளும் கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்த தகுந்தவளும். இப்ப மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறது உண்டு, மாமா பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறது உண்டு இல்லையா. அப்ப மத்த பொண்ணுக்கு ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணிக்க யோகியர்கள். மாமாவையும் கல்யாணம் பண்ணிக்கிறது, மாமா பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிற வழக்கம் நம்ம வச்சுருக்கிறதுனால மைத்துணிங்கிற சப்தத்துக்கு மச்சனை இது மச்சினி மாமடையோட தங்கன்னு அர்த்தம் இல்லை. அதுக்காக சொல்ல மைத்துணியான முறையாலும் மைத்துணியான முறையாலும் பால்யத்திலே இங்கே வளருகையாலும், அவ வயனமும் கண்ணனுடைய அத்தை பொண்ணு தான், ஆனா குழந்தை பிறந்ததுலேருந்து இங்கே தான் வளர்ந்துருக்கு, அதனால வளருகையாலும் இங்கே வாழ்க்கைப்பட்டபடியா இங்கே வளர்ந்து இங்கே பார்க்கப்பட்டு பிறந்த எந்த அந்த பிறந்தா புக்கான்னா வேற எல்லாம் கிடையாது, பிறந்த அன்னைக்கே புக்காந்த உணர்ந்து விட்டான், இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இங்கே பார்க்கப்பட்டு கண்ணனை கல்யாணம் பண்ணிருக்க. இப்பிராட்டி விரும்பி இருப்பது அவருடைய சம்பந்தம். அதனால ஸ்னுஷா தசரதாகம் என்று அவள் உகந்தா போல நந்தகோபாலன் மருமகள் என்று தன்னை உகந்திருக்கும் இப்பிராட்டியும். எப்படி அவள் சுஷா தசரதாகம்னு சீதை சொன்னாலோ அது மாதிரி நந்தகோபுர நந்தகோபுரனுடைய மருமகள்னு சொல்றத இவ உகந்திருப்பான். அதனால இவளுக்கு எது பிரியமா இருக்குமோ அந்த வார்த்தையை சொல்லினாதான் நம்ம காரியத்தை சாதிச்சுக்க முடியும். அதனால இவளுக்கு பிரியமான வார்த்தையை சொல்லுகிறார்கள் நந்தகோபாலன் மருமகள். இவ் 5 லட்சம் குடியில் பெண்களிலும் நந்தகோபாலன் மருமகள் என்கிற பிராப்தியில் இல்லாதார் உண்டோ? அடுத்த கேள்வி. ஆரையோ அழைக்கிறார் என்று பேசாதே இருந்தார் அத்தால் நப்பெண்ணாய். இந்த 5 லட்சம் எல்லாருமே பூயான் நந்த சுதப்பதிகின்னு அத்தனை பேரும் கண்ணனையே நம்ம தனக்கு கணவனாக வலிச்சிருக்காச்சு, அத்தனை பேரும் கண்ணனுக்கு மாட்டு பண்ணுதானே. அப்ப இது எல்லாருக்கும் பொதுவான விஷயம். இது கண்ணனுக்கு நந்தகோபுரத்துக்கு மாட்டு பண்ணுதானே, இது பொதுவான விஷயம். இது உந்து மதகளெட்டன் ஓடாத சோழுடையன் நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னு சம்போதனம் பண்றது எல்லா பெண்பிள்ளைக்கும் பொதுவான விஷயம். ஏன்னா எல்லா பெண்பிள்ளைகளும் கண்ணனை தவிர வேற யாரையும் தலைவனா கணவனா ஏத்துக்கல அப்படிங்கிறச்சு, வேற யாரையும் கூப்பிடா கூட உள்ள சேனிச்சிருந்தாலாம். அதனால பேர் சொல்லி கூப்பிடுகிறாள் நப்பின் நாய், நப்பின் நாய் என்கிறார். அத்தியர்த்த பிரஜைகள் தாயை போ தாயை பேர் சொல்லி அழைக்குமா போல. இது குழந்தைகள் ரொம்ப நெருக்கமா இருந்ததுன்னா தாயை என்ன பண்ணுவாத்துல அம்மாவுக்கு பேர் சொல்லி கூப்பிடுவான். அது மாதிரி இவள் பிராட்டியின் இடத்துல அவ்வளவு நெருக்கமா இருக்கிறதுனால நப்பின் நாய். இப்ப தாயை இப்ப இவள் சர்வேஸ்வரனுடைய பத்னியா இருக்கக்கூடிய தாயானவள பேர் சொல்லி கூப்பிடலாமான்னு கேட்டார். குழந்தைகள்னா தாயார ரொம்ப பேர் சொல்லி கூப்பிடுறதுன்றது இங்க வழக்கத்துல இது கொஞ்சம் அது மாதிரி. நப்பின் நாய் நப்பின் நாய் என்று அழைக்கலும் இவருடைய பாவசோதனார்த்தமாய் இங்கில்லை என்று நான் போவர்களோ என்று பயசாதே இருந்தான். நட்பின் நைன்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் இவாளுடைய பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அழைச்சா வரையணும் உடனே வாய் சொல்லிருக்கணும், சொல்லாம இவன் மேல என்ன சொல்றா பார்ப்போம்னு பேசாம இருந்தாலும் இருந்த. அத்தால் கந்தம் கமழும் குழலி கடைதருவா என்று சுவாவத்தை அறிவிப்பித்து எழுப்புகிறார்கள். ஆனா இவருடைய சுபாவத்தை மேல சொல்லுகிறாக கந்தம் கமழும் குழலி கடைதரவாய் சர்வகந்தனோடு கலந்த கந்தம் கந்தியா நின்றுள்ள திருக்குழல் கற்றையை உடையவளே
கண்ணனோட கலந்து அவன் கண்ணனுக்கு சர்வகந்தகா சர்வரசகா அந்த சர்வகந்தனோட கலந்து இருக்கக்கூடியதுனால அழகியதான திருக்குறள் கட்டுரை இவனுடைய திருக்குறள் கட்டுரைக்கும் சுகந்தம் ஏற்பட்டு போயிடுச்சு. இப்படி சொல்றதா இவனுடைய சம்பந்தப்பட்டதுனால அவனுக்கு சர்வகந்தத்துவம் ஏற்பட்டதா? எம் சர்வகந்த கிதி சாதனம் உத்தகந்தின்னு கோதாசுதீர் எம்பருமானுக்கு சர்வகந்தன்னு திருநாமம் வேதம் சொல்லித்து எதனால தெரியுமோ இந்த கோதையினுடைய சம்பந்தம் ஏற்பட்டதுனால கோதையினுடைய மாலைகளை சூட்டின்றதுனால எம் சர்வகந்த கிதிசாதன உத்தகந்தி ஆமோத மந்தம் அதிகரிச்சது மாலிகாபிகி சோபித் தொதிய குடிகாலக வாசிதாபிகி அப்படின்னு சர்வகந்தனா இருக்கக்கூடிய அவனையும் பிச்சேத்த வல்லதான திருக்குறள் கற்றகளை உடையவள்னு காமிச்சர். கந்தம் கமழும் குழலி உன்னால் உன்னை பெற்று உன்னால் அவனை பெருமவர்கள் என்றோ நாங்கள் மேல் விஷயம் சொல்றார். கவிதா லக்ஷ்மி சிம்ஹாய கல்யாணம் பிரசாரணே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ.